ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹாட் பாட் கிச்சன்ஸில் எக் பிரெட் பனியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பேன் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் இந்த ஸ்பூன் மெஷர்மெண்ட்டில் 1 ஸ்பூன் பெப்பர் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். 4 பிரெட் எடுத்திருக்கேன், அது சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சைடெல்லாம் கட் பண்ண வேண்டாம், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பிரெட் பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். 4 முட்டை சேர்க்க போகிறோம். 4 பிரெட்டுக்கு 4 முட்டை எடுத்திங்கன்னா தான் சரியாக இருக்கும். அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். முட்டை சேர்த்துனதும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. வதக்கி வச்சுருக்க வெங்காய மசாலாவை பிரெட் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பனியாரக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகட்டும். சூடானதும் பனியாரம் ஊற்றிக்கலாம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்பவுமே இட்லி மாவில் செய்வோம். இந்த மாதிரி பிரெட் வச்சு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் சமமாக வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எக் பிரெட் பனியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு ஹாட் பாட் கிச்சன்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.